இன்றைய முக்கிய செய்தி சிறப்பு தொகுப்பாக மை ஹீரோ டாடி யூடியூப் சேனலின் செய்தி வாசிப்பாளர் ரேவதி கோவிந்தராஜன். இன்றைய குறிப்பு: ஒடிசா ரயில் விபத்தில் உயிரிழந்தோர்களின் எண்ணிக்கை 233ஆக உயர்வு. ஒடிசா தலைமைச் செயலாளர் பிரதீப் ஜோஷனா தகவல். 900க்கும் மேற்பட்டோர் காயங்களுடன் மருத்துவமனையில் அனுமதிப்பு. விடிய விடிய நடைபெற்று வரும் மீட்பு பணிகள். ஹெலிகாப்டர் மூலம் மீட்பு பணிகள் நடைபெற்று வருகின்றன. மேலும் செய்திகளை பார்க்க மை ஹீரோ டாடி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ரேவதி கோவிந்தராஜன். நன்றி, வணக்கம்.